எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து லெக் தந்தூரி ஃப்ரை. ஐயோ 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 என் வீடியோ போச்சு. எஸ் மெல்வேன், கதவு தர. மெல்வேன் இதில் வீடியோ ஆல்ரெடி எடிட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜ் ஆகும்னு சொல்லிட்டு என் கேலரியில் போய்ட்டு எல்லாம் டெலிட் பண்ணிட்டியா? அழகா 3.5 நிமிஷத்துக்கு எடிட் பண்ணி வச்சு. எதுமா தந்தூரி இது அழகா 3.5 நிமிஷத்துக்கு எடிட் பண்ணி வச்சேன். மறந்துடு அவ்வளோதான். தந்தூரி பண்ணிருந்தே மறந்துடு, அந்த மாதிரி ஏதோ பண்ணல.